So good evening students. Now we want to see business math for 11th standard English medium part number 22. We see the 5th question, exercise 2.5. This is exercise 2.5. The last class we have seen 4 questions. Now we see the next one. 3 power 2n minus 1 is divisible by 8 for all n belongs to n. Usually what you do, let p of n be there, or let the statement be, let the statement, it is usual to let the statement be p of n. Statement number p of n appears in the book. So what is the step 1? So step 1, n equal to 1, n வந்து 1 அப்படினு இருக்கு. நாம இதுக்காக இங்க வந்து n equal to 1, n equal to k, n equal to k plus 1, therefore by mathematical induction, m minus mathematical induction, p of n is true. P of n is true. இது தான் யூசுவல் ஸ்டெப். இங்க இது வந்து p of k, இது p of 1, and this is p of k plus 1. So in the step மட்டும் நல்லா ஞாபகம் p of 1, p of k, p of k plus 1. N equal to 1, n equal to k, n equal to k plus 1. Then final step, by using mathematical induction, p of n is 2. So this very very simple term only. So here n equal to 1. So consider LHS. This is LHS. So you need to visit it. Mean you are the RHS. So in the question that, என்னது? So consider LHS 3 power 2n minus 1. So this is equal to 3 power 2 bracket 1. The minus 1 is 1 power measure plus. Even I to write like this. This is wrong. You read as to with this, the minus 1 for here will be there. Minus 1, the side color is not in the power. Read as to. So this is equal to 3 square minus 1, 9 minus 1 is equal to 8. This is divisible by 8. You know, you know this? 8 times now, divisible now, students may think that by 8 or 10. Otherwise, divisible now. But 8k, 8 into 1, 8 into 2, 8 into 3. This is all about divisible by 8. This is the answer all about divisible by 8. So, this is for divisible field, right? That's it, linearly. So this is divisible by 8. So we started LHS and the n is RHS. So p of 1 is 2. So in mathematical induction step, first number prove panita. P of 1 is 2 of this proof panita. Then you take step 2. Step 2, right? Usually we assume p of k is 2. Step 2 in n equal to k. Step 2 by n equal to k, here n equal to 1. Let us assume, கண்டிப்பா இந்த வேர்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். Let us assume that p of k is true. இது வந்து true. அப்படின்னு நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கணும். P of k is nothing but what? 3 power 2n இருக்கு இல்லையா? அந்த இடத்துல 2k இந்த மைனஸ் ஒன்று மறக்காம கழிச்சு எழுதணும். So 3 power 2k minus 1 is divisible by 8. Step 3 la, step 2 la use panida step 3 podalam. Kandipa indha question enga pathinaalo step 3 vandhiya, indha step 3 la you are using step 2. Using step 2. இந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுச்சுன்னா சிஸ்டம் இஸ் வெரி வெரி ஈஸியர் ஃபார் யூ. ஸ்டெப் 3 வந்தோடனே நீ ஞாபகத்தில் வச்சுக்கணும். வி ஹேவ் டு யூஸ் ஸ்டெப் 2. ஸோ திஸ் இஸ் 2 பவர் டிவிசிபிள் பை 8 எப்படி இருக்கலாம்? திஸ் இஸ் இம்ப்ளை 3 பவர் 2k மைனஸ் 1
equal to, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிற ஈஸ் அப்படின்னா மேக்ஸ்ல ஈக்குவல் டு இந்த டிசிமல் பை 8 இருக்கு இல்லையா திஸ் யூ கேன் ரைட் இட் அஸ் 8k பட் ஆல்ரெடி இப்போ k இருக்கிறதுனால நம்ம 3 அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம் கான்ஸ்டன்ட் 8 into 1, 8 into 2, 8 into 3, so 8 into 3. So all these numbers are divisible by 8. Don't think that divisible of the number is the number or no, divisible by 8. This also divisible by 8 only. So you are writing 8, 3. If I use the algebra only, then before now step 3 will use for that 4. So now we do the step 3. For n equal to k plus 1. That is, we are doing p of k plus 1. This is step 3. So, step 3, we have to prove that. We have to prove that p of k plus 1 is true. P of k plus 1 is true of this proof. P of k plus 1 is the statement in that 3 power 2 bracket k plus 1. இங்க இருந்து மைனஸ் 1 மறக்காம மைனஸ் 1 சைடு இருந்தோம் ஸ்டூடெண்ட் சமிட்ட மிஸ்டேக் 3 பவர் 2 கே பிளஸ் 1 எழுதுவோம் ஏன்னா நம்ம என்ன போடுறோம் கே பிளஸ் 1 ஸோ 3 பவர் 2 கே பிளஸ் 1 எழுதுவாங்க திஸ் இஸ் ராங் ரைட் மெத்தட் இஸ் 3 பவர் 2 பிராக்கெட் கே பிளஸ் 1 இது என்ன டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் ரைட் இந்த ரெண்டு ஈக்குவல் அல்ல இது வேற இது வேற இதனுடைய வேல்யூ வேறு இதனுடைய வேல்யூ வேறு ஸோ இந்த நுணுக்கம் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் என்ன இடத்துல இருக்கு இல்லையா கே பிளஸ் ஒன் அதை வந்து இந்த பிராக்கெட் போட்டு தான் போடும் இந்த பிராக்கெட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு ஸோ டூ பிராக்கெட் கே பிளஸ் ஒன் ஸோ திஸ் இஸ் இஸ் டிவிசிபிள் பை 8 நம்ம ப்ரூவ் பண்ணணும் ஸோ அந்த ஆர்டர்ஸை எழுதக்கூடாது இங்கேயும் ரொம்ப கவனமா இருக்கணும் உடனே டிவிசிபிள் பை 8 அப்படின்னு எல்லா ஸ்டெப்லையும் எழுதக்கூடாது இங்க நம்ம இதை வந்து இதே இருக்கலாம் ஏன்னா இது வச்சிருந்தாங்க டிவிசிபிள் பை 8 இதுக்கப்புறம் நம்ம கன்சிடர் எடுத்து இதுல எடுத்து கன்சிடர் பண்ணி எவ்ரி டைம் யார் கன்சிடரி எடுத்து அண்ட் ப்ரூவ் டு பி த ஆல்சர் ஸோ இதில் எழுத்து சென்ட் இது இது கம்ப்ளீட்டா எழுத்து ஈட்டுக்கு அப்புறம் வர்றது இது வந்து இந்த ஆன்சர் நம்ம இப்போ கொண்டு வர போறோம் ஸோ வி ஸ்டார்ட் ஃப்ரம் எழுத்து ஸோ 3 பவர் 2 பிராக்கெட் கே பிளஸ் 1 மைனஸ் 1 ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு எஸ் இந்த இதை மட்டும் அப்படியே வச்சுக்கலாம் இதுதான் நம்ம யூஸ் பண்ண போறோம் ஸோ அதை அழிக்க வேண்டாம் ஸோ கியர் யூ ரைட் ஸோ 3 பவர் இடம் இங்கே ஆரம்பிச்சேன் 3 பவர் 2 கே பிளஸ் 2 பி கேப்பிள் இங்கதான் நம்ம மறந்துடுவோம் 2 இன்டு கே 2 கே 2 இன்டு 1 2 தென் மைனஸ் வந்து மறக்காம இந்த இடத்துல எழுதணும் ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு இங்கே எழுதத்துல இந்த இடத்துல மறக்காம எழுதத்து அப்படின்னு எழுதிடும் ஸோ 3 பவர் 2 கே இன்டு 3 ஸ்கொயர் இதோட எக்ஸ்பென்ஷன் என்ன 3 பவர் 2 ஏ பவர் இன்டு ஏ பவர் ஏ பவர் எம் பிளஸ் எல் ஸோ இந்த இடத்துல இதை பிரிச்சுக்கிறோம் இந்த மைனஸ் ஒன்று எழுதிட்டு இந்த இடத்துல பிராக்கெட் போட்டுக்கணும் ஏன்னா பிராக்கெட் போடாதுன்னு சொன்னால் கொஞ்சம் டிசிஜன் கன்ஃபியூஷன் ஸோ டிசிஜன் ஈக்குவல்டு இப்போ இந்த இந்த மைனஸ் ஒன்னை கூட நம்ம அங்கவும் கொண்டு போயிருக்கோம் இல்லையா ஸோ மைனஸ் ஒன்னை அங்கவும் கொண்டு போனோம்னா 3 பவர் 2 கே ஈக்குவல்டு 8 பிளஸ் 1 அப்போ 3 பவர் 2 கே அப்படிங்கிறதுல யூ கேன் சப்ஸ்டிடியூட் பிளஸ் ஒன் இஸ் ஃபஸ்ட்டு 3 பவர் 2 கே இல்லையா 3 பவர் 2 கேங்கிறதுல we are substituting 18 plus 1 3 square is nothing but 9 இந்த மைனஸ் 1 நல்ல தள்ளி எழுதணும் இந்த இது வந்து பல கன்ஃபியூஸ் ஆகாம பார்க்கணும் இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் 72 3 தென் 1 into 9 9 minus 1 so 72 3 plus 8 so the whole part is divisible by 8 because 8 is divisible by 8 This also divisible by 8. So the whole part is divisible by 8. This is nothing but ourselves. We started from LSS and ends in ourselves. Therefore, P of k plus 1 is true.
மறக்காம கண்டிப்பா என்ன எழுதணும், வென்னவர். ஒவ்வொரு கிளாஸ்லயும் நம்ம எழுதிருக்கோம் வென்னவர் Step 3 use பண்ணப்போ step 2 ல வந்த answer வச்சு அங்க substitute பண்ற மாதிரி வரும்.